மன்னார் மாவட்டத்தில் காற்று, கரியமணல் போன்ற வளங்கள் காணப்படுகின்றது. ஆனாலும் பொருளாதார வளர்ச்சிக்காக மக்கள் விரும்பாத செயற்பாடுகளை செய்ய மாட்டோம் என கூட்டுறவு பிரதி அமைச்சரும் மன்னார் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான உபாலி சமரசிங்க தெரிவித்தார். இன்றைய தினம் மன்னார் மாவட்ட செயலக வளாகத்தில் அமைக்கப்பட்ட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருக்கான உத்தியோகபூர்வ அலுவலக திறப்பு விழாவின் நிகழ்வின் போது கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது, கடந்த கால அரசாங்கங்களூடாக இந்த கனிய மணல் அகழ்வில் ஈடுபட இருக்கின்ற நிறுவனங்கள் முறையற்ற முறையில் சரியான அனுமதி பெறாமல் அரசியல் ரீதியிலான சலுகைகளை வைத்துக் கொண்டு இந்த செயற்பாட்டிற்கான அனுமதியை பெற்றுக் கொண்டுள்ளனர் என தெரிவித்துள்ளார். பார்ப்போமே எங்களுக்கு மறந்தானே கோட் ஃபேஸ்புக்லேயும் மெசேஜ் போட்டான். இன்றைய தினம் உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இது ஏற்கனவே ஆரம்பிக்க திட்டமிட்டது. பின்னர் 2 தேர்தல்கள் அடுத்தடுத்து. உண்மையிலே இந்த மன்னார் மாவட்டத்து மக்களுக்கும் இதேபோல் மன்னார் மாவட்டத்தில் பணிபுரிகின்ற அரசு அதிகாரிகளுக்கும் இது ஒரு முக்கியமான நாளாக இன்றைக்கு இருக்கின்றது. මේ විශේෂ අවස්ථාවට සම්බන්ධ වෙලා ඉන්නවා ජාතික ජන බලවේගයේ වන්නේ දිස්ත්‍රික් පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරු විවිධ මන්ත්‍රීතුමා ඒ වගේම වන්නේ දිස්ත්‍රික් පාර්ලිමේන්තු මන්ත්‍රී අපේ සහෝදර අධික පොදු වැඩක් කියනවා. ඒ තමයි අපි මෙතෙක් කරපු දේශපාලන පක්ෂවලට මිදීම අතහැරලා අපි දිස්ත්‍රික්කයක් විදිහට රටක් විදිහට අපේ සංවර්ධනය කරා අපි යන්න ඕන. அதாவது நாடு என்ற ரீதியிலே அபிவிருத்தி செய்யப்பட வேண்டிய விடயங்கள் காணப்படுகின்றன. மக்களுடைய தேவைகள் நிறைய காணப்படுகின்றன. இவற்றை அனைத்தையும் பூர்த்தி நிவர்த்தி செய்யக்கூடிய நடவடிக்கைகளை இனி நாங்கள் விரைவாக ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். අපි දන්නවා මන්දාන දිස්ත්‍රික්කයේ ග්‍රාමීය ජනතාවගේ යටතර පහසුකම් අධ්‍යාපන සෞඛ්‍ය මාර්ග ඒ වගේම ගත්තම දීවර ප්‍රශ්න ඇතුළු දැවන්ත ප්‍රශ්න ගොන්නක ඔවුන් පිළිවෙල පත්‍රලා තියෙනවා. அதாவது எமது மன்னார் மாவட்டத்திலே மக்கள் பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு உட்பட்டிருக்கின்றார்கள். மீன்பிடி, விவசாயம், இனிய கால்நடை வளர்ப்பு போன்ற அனைத்து விடயங்களிலேயுமே மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள் காணப்படுகின்றன. அவற்றை தீர்த்து வைக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு இருக்கின்றது. අපි වර්තමාන ආණ්ඩුව ලෙස අපේ අරමුණ තමයි ජාතික වශයෙන් සහ ප්‍රාදේශීය මට්ටමේ සිට මේ රටේ ජනතාවත් සමග මේ රටේ පරිපාලනය රටේ රාජධානිය සමග එකතු වෙලා මේ රට ගොඩනැගීමේ කාර්ය සඳහා මේ ඉතිරි අවුරුදු කාලය පාවිච්චි කරන්න ඕන. அதாவது எதிர்வரும் வர இருக்கின்ற எமது ஆட்சி காலத்திலே அரசு அதிகாரிகளுடன் இணைந்து இந்த பொதுமக்களுக்கான தேவைகளையும் அவர்களுக்கான தேவைகளை நிறைவேற்றுவதோடு அவர்களுக்கான பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அதற்காக பாடுபட வேண்டும். අපර සතිය මුල් සතිය වෙනකොට ප්‍රාදේශ සභා සහ නගර සභාවල පාලන බලය
සහ එම පරිපාලනය පටන් ගන්නවා. வருகின்ற வாரத்திலிருந்து உள்ளூராட்சி மன்றங்களினூடான அந்த ஆட்சி முறைமை உத்தியோகபூர்வமாக நடைமுறைக்கு வர இருக்கின்றது. ඒකේ විශේෂයෙන් දිස්ත්‍රික් කමිටුව හරහා තමයි රජයේ මධ්‍යම රජයේ මුදල් වෙන් වෙන්නේ සහ ඒ සඳහා වෙච්ච සැලසුම හැදෙන්නේ ගරු සාකච්ඡාතුමා ඇතුළු දේශපාලන අධිකාරියගේ නිලුගත්තේ. இருப்பினும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் ஊடாகத்தான் மக்களுக்கான நிதியீட்டங்கள் கூடுதலாக அரசாங்க அதிபர் ஊடாக விடுவிக்கப்படும். අපි හිතනවා අපේ දේශපාලන අධිකාරියත් විශේෂයෙන්ම සභාපතිතුමා ඇතුළු පරිපාලනධාරී කණ්ඩායමත් සියලු දෙනා එකට එකතු වෙලා ඒක අරමුණක් වෙනුවෙන් අපි ඉස්සරහට වැඩ කරන්න කැමැත්තෙන් ඉන්නවා. அதாவது எதிர்வரும் காலத்திலே வகையான அரசாங்க அதிபர் இணையவர்களுடன் சேர்ந்து ஒற்றுமையாக வேலை செய்வதற்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கின்றோம். පසුගිය කාලේ ඉතිහාසයේ අඩුපාඩු තියෙන ගැටලු තියෙන්න ඇති. අපි ඒවට සමුදීලා අපි ඒව අමතක කරලා අපි රටක් විදිහට දිස්ත්‍රික්කයක් විදිහට අපි ඉස්සරහට යන්න එකතු වෙලා අපි ඔක්කොම ඉල්ලීමක් කරනවා. கடந்த காலங்களில் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். இருப்பினும் எதிர்வரும் காலங்களிலே நாங்கள் நல்ல முறையிலே அவற்றையெல்லாம் தீர்த்து சுகமமான முறையிலே இந்த மக்கள் வாழ்வதற்குரிய ஒரு சுமூகமான சூழலை உருவாக்கி கொள்வதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு நாங்கள் பணிபுரிவோம். අපිට ආණ්ඩුවක් ලෙස දේශපාලන අධිකාරියට තනියෙන් රටක් ගොඩනගන්න බෑ. මන්නාරම හදන්න බෑ. අපි හිතනවා මේ මන්නාරම් දිස්ත්‍රික්කයේ ගොඩනැගීමේදී අපි වගේම රාජ්‍ය නිලධාරීන් ඒ වගේම සමාජ සේවකයන් ප්‍රාදේශීය මට්ටමේ ජනතාව ඔක්කොම එකට එකතු වුණොත් විතරයි අපේ රට අපේ දිස්ත්‍රික්කය දාගන්න පුළුවන්. அதாவது தனிய அரசாங்கத்தினால் மட்டும் இந்த வேலையையும் செய்துவிட முடியாது. இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற அரசாங்க ஊழியர்கள் அதே போல மக்கள் ஏனைய அனைவரையும் ஒன்றிணைத்து ஒற்றுமையாக செயற்பட்டு வதன் மூலமாகத்தான் எங்களுடைய வேலை திட்டங்களை நாங்கள் வெற்றிகரமாக கொண்டு செல்ல முடியும். අපි අවසන් වශයෙන් ඉල්ලන්නේ අපි මේ දිස්ත්‍රික්කය තුළ සිංහල දෙමළ මුස්ලිම් ජාතිකත්වයන් තුළ ජීවත් වෙනවා. இந்த மாவட்டத்திலே சிங்கள தமிழ் முஸ்லீம் மக்கள் வாழ்கின்றார்கள். අපි බලාපොරොත්තු වෙනවා සංවර්ධනයේදී ඒ වගේම ඕනම කටයුත්තකදී මේ ජාතිකත්වයන් සඳහා සමානව සලකන්න සහ ඒගොල්ලොත් එකට වැඩ කරන්න. அதாவது எங்களுடைய அரசாங்கத்தின் வேலை திட்டத்தின்படி நாங்கள் இந்த மூவின மக்களுக்கும் சமமான அந்தஸ்து வழங்கி சமமான வகையிலே அவர்களை கையாள்வோம் என்றதை இவ்விடத்தில் கூறிக்கொள்கிறேன். අපි අද දවසේ අපි විශේෂයෙන් වතාවත් සුජන්ත වෙනවා ගරු සාකච්ඡාතුමා ඇතුළු සමිති කාර්යාලයේ පාසිකත්තුමාලා කාර්ය මණ්ඩලයට ඒ වගේම මේ අවස්ථාවට සහාය දුන්න හැමෝටම ඒ නිසා අපි දැන් ප්‍රාදේශීය දිස්ත්‍රික් කමිටුව තියෙනවා. ඉදිරියේදී මේ ස්ථානය ජනතාවගේ පොදු යහපත වෙනුවෙන් පාවිච්චි කරන්න අපි හැමෝම උත්සාහ කරමු. அதாவது மீண்டும் ஒரு முறை இங்கே இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்த அரசாங்க அதிபர் உட்பட்ட பெரிய பணிக்குழுவினருக்கும் இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றிலிருந்து இந்த அலுவலகம் மக்கள் பணிக்காக திறந்திருக்கும். மக்களுடைய பணிகளை இவ்விடத்திலே அவர்களுடைய சேவைகளை இங்கே அலுவலகத்தில் பெற்றுக்கொள்ள முடியும். அத்தோடு இப்பொழுது இதை தொடர்ந்து எங்களுடைய மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டமுறைகளால் இந்த நிகழ்வை என்னுடைய உரையை தொடர்ந்து நிறைவு செய்கின்றோம். ஐயா, ஒரு கேள்வி என்னென்னா, அண்மையில் வந்து இந்த கனியமண் நகழ்வுக்கு சம்மந்தமாக வருகை தந்த நேரம் இந்த டிசிசி மீட்டிங்கில் அது சம்மந்தமாக ஒரு தீர்மானம் எடுப்பதாக தெரிவிச்சிருந்தாங்க. டிசிசி மீட்டிங்கில் அந்த கனியமண் நகழ்வுக்கு அனுமதி வழங்குறதா இல்லையாண்டு அது சம்மந்தமாக என்ன முடிவு எடுக்க போகிறீங்க, அது சம்மந்தமாக ஏதாவது முடிவு எடுத்திருக்கீங்களான்ற விஷயத்த ஒருக்கா சொன்னோம். මෙහෙමයි දැන් ඉතිහාසය ගත්තොත් අපේ ආණ්ඩුවට පෙර මේ දිස්ත්‍රික්කය තුළ තිබිච්ච සමහර ඛනිජ සම්පත් ඒ පැවති පාලනයන් හමුවේ සම්බන්ධ වෙච්ච ආයතනය විසින් නිසි අධීක්ෂණයකින් නිසි අවසරකින් තොරව පරිසරයට හානි වෙන විදිහේ ක්‍රියාදාමයන් රාශියක් කරලා තිබ්බා. அதாவது கடந்த காலத்தில் கடந்த கால அரசாங்கங்களின் ஊடாக இந்த கனிமணல் அகழ்வுக்கு பணியில் ஈடுபட இருக்கின்ற நிறுவனங்கள் முறையற்ற முறையில் சரியான அனுமதியை பெறாத வகையிலே அரசியல் ரீதியான சலுகைகளை வைத்துக்கொண்டு இந்த நிகழ்ச்சி திட்டத்துக்கான அனுமதிகளை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள்.
ඒ නිසා ජනතාව අතර බියක් සැකයක් ඇති වෙලා තිබුණා තමන්ගේ භූමියට තමන්ගේ දිස්ත්‍රික්කයට අනාගතයේ විනාශයක් ඇති වෙයි කියලා. அதாவது மக்கள் மத்தியிலே ஒரு ஐயம் இருந்தது. தங்களுடைய இந்த பிரதேசத்திலே இவ்வகையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் பொழுது சூழல் ரீதியான பாதிப்புகள் ஏற்படும் என்ற ஒரு ஐயப்பாடு மக்கள் மத்தியிலே இருந்து வந்திருக்கின்றது. අපි හොඳට මතක තබා ගන්න ඕන ඒ ආපු කණ්ඩායම් පිටින් ඇවිල්ලා මෙහෙට බලහත්කාරකයෙන් කැණීම් කරේ නැහැ. මේ ප්‍රදේශයේ හිටපු දේශපාලන බලාධිකාරීන් ඒ වගේම ගම්වල නායකයින් සමහර රාජ්‍ය නිලධාරීන් ඔවුන්ට උදව් කරා මේ කටයුතු කරන්න. உண்மையிலே அவர்கள் அந்த அனுமதியை சும்மா பெற்றுக்கொள்ளவில்லை. இங்கு ஏற்கனவே இருந்த அரசியல்வாதிகள், அதிகாரிகள், ஏனைய சமூக அமைப்புகள் போன்றவற்றினுடைய அனுமதிகளை உத்தியோகமாக பெற்றுத்தான் அதை ආරම්භික වන්දිරකින්ට. අපි හිතන වර්තමාන ආණ්ඩුව ලෙස අපි සලකන්නේ ඉස්සෙල්ලාම මහ ජනතාවගේ ජීවිත පරිසරය සහ ඔවුන්ගේ සුරක්ෂිතභාවය අංක 1. அதாவது எங்களுடைய அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே மக்களுடைய பாதுகாப்பு, சூழல் பாதுகாப்பு, மக்களுடைய அனுமதி, விருப்பம் என்பனவற்றுக்கு தான் நாங்கள் எங்களுடைய அரசு முன்னுரிமை வழங்குகிறோம். අපි දන්නවා අපේ රටේ සමහර තැන්වල දිස්ත්‍රික්කවල අපට ස්වාභාවික ලැබෙන විශේෂ සම්පත් ප්‍රමාණයක් තියෙනවා. அதாவது எங்களுடைய மாவட்டங்களிலே, எங்களுடைய நாட்டுகளிலே நாட்டுக்கு வருவாயை ஈட்டி தரக்கூடிய பல்வேறுபட்ட வளங்கள் எங்களுக்கு காணப்படுகிறது. ඒ නිසා අපි හිතනවා මන්නාරම් දිස්ත්‍රික්කයේ අපට සුළඟ විශේෂ සම්පතක්. அதாவது மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே இந்த காற்று என்பது எங்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். ඊට අමතරව අපිට ඉල්මනයිට් කියන खनिज द्रव्‍ය ප්‍රසබ්දකදී තියෙනවා. உண்மையிலே இந்த எல்மனைட் என்ற அந்த கனிய வளம் மிகவும் ஒரு வளமான ஒரு வளமாக காணப்படுகின்றது. නිසා නමුත් අපි මේවා භාවිත ගැනීමේදී මේ භූමියට, මේ පරිසරයට, මේ ජනතාවට විද්‍යානුකූලව වෙන හානිය සහ ඒ පරිසර සම්බන්ධයෙන් විද්‍යාත්මක අධීක්ෂණයක් කරන්න ඕන. ඒ වගේම ඒක මේ දිස්ත්‍රික්කයේ ඉන්න අදාළ උගතුන් එක සාකච්ඡා කරන්න ඕන. அதாவது விஞ்ஞான ரீதியிலே இந்த வகையான செயற்பாடுகளை செய்வதற்கு இந்த இடத்துக்கோ அல்லது இந்த பிரதேசத்துக்கோ சூழலுக்கோ பாதிப்பு ஏற்படுகின்றதா என்பது விடயங்களை நாங்கள் ஆய்வு செய்து அதன் பிற்பாடு தான் அதற்கான நடவடிக்கைகளை எடுக்கக்கூடியதாக இருக்கும். අපි කිසිවක් මන්නාරම් ජනතාවගේ බහුජන නායකයෝ ඉන්නවා, ආගමික නායකයෝ ඉන්නවා, පරිපාලන නිලධාරීන් ඉන්නවා. ඔවුන්ගේ විරෝධතාවයේ හැමුවේ අපි කිසිවක් මන්නාරම් දිස්ත්‍රික්කයේ ආර්ථික කටයුතු කරන්නේ. அதாவது பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்வதற்காக நாங்கள் இந்த மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபர், அரச ஊழியர்கள், அதே போல் இந்த பிரதேச மக்கள் இந்த சூழல் போன்ற விடயங்களை கருத்தில் கொள்வோம். அதில் பாதிப்பு இருக்கும், அவர்களிடம் எதிர்ப்பு இருக்கும் என்றால் அவகையான நடவடிக்கையில் நாங்கள் ஈடுபட மாட்டோம். තව එකක් කියන්න ඕන අපි ආණ්ඩුවක් ලෙස වෙනත් ආණ්ඩු ලෙස ජාතිවාදී හැඩයෙන් එහෙම නැත්නම් යම් තරජන වලට බය ආණ්ඩුවක් නෙවෙයි. அதாவது ஒன்று கூறிக்கொள்ள விரும்புகின்றோம், இனவாதம் போன்ற அல்லது அவ்வகையான ஒரு பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய வகையிலான செயற்பாடுகளுக்கெல்லாம் நாங்கள் ஒரு பயந்த அரசாங்கமாக இருக்க மாட்டோம் என்றதையும் கூறிக்கொள்கிறோம். අපිට දැනෙනවා මන්නාරම් දිස්ත්‍රික්කයේ ඇතුලේ සමහර කුඩා කණ්ඩායම්, සමහර ස්වේච්ඡා සංවිධාන නායකයින් ඇතුළු කණ්ඩායම් මේක අපේ භූමිය, මේක අපිට ඕන වැඩ කරන්න ඕන කියලා වගේ මතවාදයන් එළියේ පතුරවමින් ඉන්නවා. அதாவது இந்த மன்னார் மாவட்டத்துக்குள்ளே சில குழுக்களாகவும் அல்லது சில தனிநபர்களாகவும் இது எங்களுடைய மன்னார் பூமி, இது எங்களை அனுமதி இல்லாமல் எதையும் செய்ய முடியாது என்ற வகையிலான ஒரு எச்சரிக்கை அல்லது ஒரு அழுத்தங்களை கொடுக்கின்ற வகையிலான செயற்பாடுகளுக்கு ஈடுபடுவார்கள் என்றால் அதுக்கும் நாங்கள் இடம் கொடுக்க போவதில்லை. දැනගන්න ඕනේ මේක තනි රටක්. අපිට අවුරුදු 5ක් මේ රටේ පාලන බලය දීලා තියෙන ජනතාව. ඒ නිසා මේ රටේ තීන්දුව ගන්න ජනතාව වරමක් ඉන්න ආණ්ඩුවක් තියෙනවා. මේ රටේ සිංහල දෙමළ මුස්ලිම් ජනතාවක් ඉන්නවා. ඒ වගේම නිලධාරීන් ඉන්නවා, පරිසරවේදීන් ඉන්නවා. ඊට අමතරව තමන් හදාගත්තු විවිධ කල්ලි කණ්ඩායම්, මර කණ්ඩායම් වලට අපේ ආණ්ඩුව යටත් වෙන්න ලෑස්ති නැහැ. அதாவது எங்களுடைய அரசாங்கத்தை பொறுத்தவரையில் இந்த பிரதேசத்தில் மக்கள் இருக்கின்றார்கள். எங்களுக்கு மக்களினுடைய வரப்பிரசாதம், மக்களினுடைய ஆணையோடாகவே எங்களுடைய அரசு அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே மக்களுக்கான விருப்பங்கள், அதே போல் இங்கே இருக்கின்ற நியாயமான அதிகாரிகள், மக்கள்
போன்றவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை நாங்கள் நிச்சயமாக கருத்தில் கொள்வோம். ஆனால் அதற்காக இந்த சிறு சிறு குழுக்களாகவும் சிறு சிறு தனிப்பட்ட ரீதியாகவும் செயற்பட்டு இந்த நாட்டுக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய செயற்பாடுகளில் ஈடுபடுவார்கள் அல்லது அதற்கு முற்படுவார்களாயிருந்தால் அதற்கு எதிராக நாங்கள் நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கும் தயங்க போவதில்லை. ඒ වගේම මේ සුළම් බලාගාර වලින් අති බහුතරයක් ඉල්මුනයිට් සම්බන්ධව ඒ කඩිදොලි ප්‍රශ්නේ මේ සියල්ල ගෙනල්ලා තිබ්බේ අපට කලින් හිටපු ආණ්ඩුව. அதாவது இந்த காற்றாலை மின்சாரம் மற்றும் இந்த கனியமான அகழ்வு போன்ற விடயங்களை எங்களுடைய அரசாங்கம் கொண்டு வரவில்லை. இதுக்கு முன்பு இருந்த அரசாங்கம் தான் அது அனுமதிகளை கொடுத்து வழங்கி இதை கொடுத்திருக்கிறது. අපි දැන් සභාපතිතුමාත් එක්ක අදාළ බරදානක සාකච්ඡා කරමින් ඉන්නවා. මෙන්න මේ විශේෂ ගත්තම මේ ඉල්මනයිට් කඩිදොලි කැණීම් කරන කණ්ඩායමට සම්බන්ධයෙන් අපි ඉදිරියේදී ගන්න ක්‍රියාමාර්ග මොකද කියලා කතා කරනවා. දැනට අපි తాවකාලික රුළු කියලා තියෙනවා. මේ ක්‍රියාවලිය නවත්තන්න කියලා අපි තා ඉක්මනින් මේකට විශේෂයෙන්ම මම අර මේ ජනතාව බහුජන නායකයින් දේශපාලන නායකත්වය රාජ්‍ය නිලධාරීන් විද්වතුන් එකතු කරලා කතා කරලා ඒ සාකච්ඡාව අපි වර්තමාන ආණ්ඩුවේ නායකයෙක් සාකච්ඡාවට තීන්දුවක් ගන්න. அதாவது இந்த இரு பிரச்சனைகள் தொடர்பாகவும் இங்கிருக்கின்ற அதிகாரிகள் அதேபோல் இந்த பிரதேச வாழ் மக்கள் விஞ்ஞானபூர்வமான ஆய்வுகளை மேற்கொள்ளக்கூடியவர்கள் அரசியல் தலைமைகள் போன்றவருடன் கலந்து ஆலோசித்தவோடு இந்த விடயத்தை தலைமைப்பீடத்துக்கு நாங்கள் எடுத்து சென்று இதன் மூலமாக இதற்கு எடுக்க வேண்டிய நடவடிக்கை என்ன என்பதை விரைவுபடுத்தி அதற்கான சரியான நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்கக்கூடிய ஒழுங்குகளை மேற்கொண்டிருக்கிறோம். ඒ වගේම දැන් ඒගොල්ලෝ කැණීම් කිසිවක් කරන්නේ නැහැ. දැන්ට ඒගොල්ලෝ කරන්නේ අදාළ භූමිය තුල ඒගොල්ලොන්ට මේ දිස්ත්‍රික්ක ජනතාව ඉඩම් දෙකුල්ලා තියෙනවා. සමහර දේශපාලඥයෝන්ට ඉඩම් ලබා දීලා තියෙනවා. ඒවා සම්බන්ධයෙන් නීත්‍යානුකූල තත්ත්වයන් තමයි ඒගොල්ලෝ බේරගෙන ඉන්නේ. அதாவது நாங்கள் அதை தற்காலிகமாக ஏற்கனவே நிறுத்தி இருக்கின்றோம். இப்பொழுது அவர்கள் இந்த இடத்திலே ஆய்வுகள் இதிலே மேற்கொள்ள முடியுமா, அதை கனியவளத்தை அகழ்ந்தெடுக்க முடியுமா போன்ற விடயங்கள் ஆய்வுகளை மேற்கொள்வத பணிகள் தான் இப்பொழுது மேற்கொண்டிருக்கின்றார்கள். අද අපි බොහෝ වෙලාවට මේ සම්බන්ධයෙන් සාකච්ඡාවක් අද දිස්ත්‍රික් කමිටුවේ කතා කරන්න බලාපොරොත්තු වෙනවා. இது தொடர்பாக நாங்கள் மாவட்ட அபிவிருத்தி கூட்டத்திலே கலந்துரையாடுவதற்கு தீர்மானித்திருக்கிறோம்.